கல்லாமை என்னும் தலைப்பின் கீழ் 10 குறளை பார்ப்போம். அரங்கின்றி வட்டாடி யற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது ஆடுவதற்கான கட்டம் போட்டுக் கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். கல்லாதான் சொற்கா முருதன் முலையிரண்டும் இல்லாதவனின் பெண் காமுற் றற்று. கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார்முன் சொல்லா திருக்கப் பெறின். கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்கள் கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். கல்லாதான் ஒட்பங் கழியனன் றாயினும் கொல்லார் அறிவுடையார். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அதனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். கல்வி அறிவு இல்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல் காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்றுத் தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்துவிடும். உளரென்னும் மாத்திரைய ரல்லால் பயவாக் கலரனையர். கல்லாதவர் கல்லாதவர்களை கலர் நிலத்து ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். நுண்மான் நுழைப்புல மில்லான் எழினலம் மண்மான் புனைப்பாவை யற்று. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்த தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிதுன்பத்தை தரும். மேற் பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றா ரனைத்திலர் பாடு. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். விலங்கொடு மக்களனையார் இலங்கு நூல் கற்றாரோ டேனையவர். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு.